வணக்கம். என் பெயர் என் சித்ரா ஃபத்திமா. நான் 4வது படிக்கிறேன், பி செக்ஷன். என் பள்ளியின் பெயர் ஹஸ்னத்தே ஜாரியா நிதியுதவி தொடக்கப்பள்ளி, ஆம்பூர். ஔவையார் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆர்வது சினம், இயல்வது கரவல், ஈவது விலகல், உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடல், என் எழுத்து இகழே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் இட்டூன், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளியில், அவ்வியம் பேசல், அக்கம் சுருக்கில், கண்டு ஒன்று சொல்லேன், யாம் போல்வலை செனி நீராடி, நயம்பட உரை, இடம்பட விடி ஏடல், இணக்கமறிந்து இணங்கு தந்தை தாய்பெண், நன்றி மறவல், பருவத்தே பயிர்சி, மண் திரிந்து உண்ணல், இயல்பு அலதன் செய்யல், அரவம் மாடல், இலவம் பன்று சிறு தொழில் வந்து சகம் பேசல், இளமயில்கள். நன்றி.